Hi friends, welcome to அழகி ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சளி மற்றும் இருமலுக்கான எளிய வீட்டு வைத்தியங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மார்கழி பனியால் ஏராளமானோர் இருமல் மற்றும் சளி போன்றவற்றால் கடுமையாக அவஸ்தைப்படுவாங்க. நீங்களும் இருமல் செய்ய அவஸ்தைப்படுவீங்கன்னா அதற்கு கண்ட மாத்திரையெல்லாம் எடுக்காம இயற்கை வழிமுறை மூலமா சரி பண்ணலாம். அதிலும் நம்ம முன்னோர்கள் பின்பற்றிய வைத்தியங்களை பின்பற்றினா இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். நான் சொல்ல போற டிப்ஸ் மூலமா நீங்க சளி மற்றும் இருமலை எளிய வீட்டு வைத்தியங்கள் மூலமா குணப்படுத்தலாம். டிப் 1, ஆரஞ்சு ஜூஸ், தேன் மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கலந்து குடித்தால் சளி, இருமல், தொண்டை வலி போன்றவற்றிலிருந்து விடுபடலாம். டிப் 2, கொய்யாப்பழத்தை மிளகுத்தூள் தொட்டு சாப்பிட்டா நுரையீரல்ல உள்ள சளி வெளியேறி இருமல் பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும். டிப் 3, மாட்டுப்பாலை நன்கு கொதிக்க வைத்து அதில் தேன் கலந்து குடிப்பதன் மூலமும் சளி, இருமல் தொல்லையிலிருந்து விடுபடலாம். டிப் 4, வெங்காயத்தை தீயில சுட்டு சாப்பிடுவதன் மூலம் இருமல் மற்றும் சளியிலிருந்து விடுதலை கிடைக்கும். டிப் 5, வெற்றிலை சாறு எடுத்து தேன் கலந்து குடித்தால் இருமல்ல இருந்து உடனடியா நிவாரணம் கிடைக்கும். டிப் 6, இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி பால், மிளகுத்தூள் மற்றும் மஞ்சள் தூள் கலந்து குடித்தால் இருமல் வருவதை தடுக்கலாம். டிப் 7, கற்பூரவள்ளி இலைய நீர்ல போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை குடிப்பதன் மூலம் விரைவில் சளி தொல்லை நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம அழகி ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.